பினாங்கு தீவில் நேற்று நள்ளிரவு தொடங்கி பெய்த கனமழை மற்றும் புயல் காற்றில் 20 இடங்களில் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இன்று அதிகாலை 1 மணி முதல் காலை 7 மணி வரையில் அவசர புகார் பிரிவுக்கு அது குறித்து புகார்கள் கிடைக்கப்பெற்றதாக பினாங்கு மாநகர் மன்றம் MBPP கூறியது. துன் டாக்டர் லிம் சாங் யூ நெடுஞ்சாலையின் என் பார்க் அடுக்குமாடி சாலை சந்திப்பு, ஜலான் சுல்தான் அஸ்லான் ஷாவில் உள்ள பெட்ரான் எண்ணெய் நிலையம் முன்புறம், ரெலாவ் பத்து மவோங் பசியாரன் புக்கெட் ஜம்போல், சோலோக் புக்கெட் ஜம்போல், ஜலான் சுங்காய் டுவா உள்ளிட்டவை பாதிக்கப்பட்ட இடங்களாகும். ஜலான் துன் டாக்டர் அவாங் பயங் லெபாஸ், பயன் பரு, சங்காட் மிண்டன், காலேஜ் வொகேஷனல் பத்து லன்சாங், ஜலான் புக்கெட் பாலெக் புலாவ், ஜலான் புக்கெட் கம்பேர் ஆகியவை மரம் விழுந்த ஏனைய பகுதிகளாகும். MBPP பணியாளர்கள் விரைந்து செயல்பட்டு விழுந்த மரங்களை அகற்றி போக்குவரத்தை சீராக்கினர். பயன் லெபாஸிலும் ஆங்காங்கே மரங்களும் மரக்கிளைகளும் வாகனங்கள் மேல் விழுந்து சிறு சிறு சேதாரங்கள் ஏற்பட்டன. ஆனால் எவரும் காயமடையவில்லை என பயன் லெபாஸ் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ அஸ்ருல் மஹாதீர் அசீஸ் தெரிவித்தார்.